வணக்கம் மாணவர்களே. ரெஃப்ரிஜரேஷன் மற்றும் ஏர் கண்டிஷனிங் குறித்த இந்த பகுதிக்கு வரவேற்கிறோம். இந்த பகுதியில் ஃப்ராஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர் சர்வீஸ் செய்வது பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். குறிக்கோள்கள்: இந்த பயிற்சியின் முடிவில் உங்களால் ரெஃப்ரிஜரேட்டரின் கண்டென்சிங் யூனிட்டை சர்வீஸ் செய்யவும், ரெஃப்ரிஜரேட்டரின் இவாபரேட்டர் கேபினை சர்வீஸ் செய்யவும், ரெஃப்ரிஜரேட்டரின் இன்னர் மற்றும் அவுட்டர் கேபினட்டை பராமரிப்புக்காக சர்வீஸ் செய்யவும், ரெஃப்ரிஜரேட்டரின் செயல்பாட்டை இவாலுவேட் செய்யவும் முடியும். ஃப்ராஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டரின் சர்வீஸிற்கு தேவையான டூல்ஸ், எக்விப்மெண்ட்ஸ் மற்றும் கன்சூமபிள்ஸ் பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். டூல்ஸ், எக்விப்மெண்ட்ஸ் மற்றும் கன்சூமபிள்ஸ்: தெர்மோமீட்டர், tong tester, voltmeter, screwdriver, cutting plier, frost free refrigerator, ஒரு சிறிய air blower, nylon brush, clean cloth, mild detergent powder, ஒரு வாளி தண்ணீர், oil can. இப்போது நாம் ஃப்ராஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டரை சர்வீஸ் செய்வதற்கு தேவையான தயாரிப்புகளை பார்ப்போம். டாஸ்க் 1: ரெஃப்ரிஜரேட்டரின் கண்டென்சிங் யூனிட்டை சர்வீஸ் செய்யவும். குறிப்பாக ரெஃப்ரிஜரண்ட்கள் அல்லது துப்புரவு கிளென்சிங் ஏஜென்ட்களை கையாளும் போது கிளவ்ஸ்கள் மற்றும் சேஃப்டி காகல்ஸ்களை அணிவதன் மூலம் சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதிப்படுத்தவும். ஃபியூம்ஸ் அல்லது கேஸ்களை சுவாசிப்பதை தவிர்க்க நல்ல காற்றோட்டமான இடத்தில் வேலை செய்யவும். ரெஃப்ரிஜரேட்டரை சுவிட்ச் ஆஃப் செய்து சாக்கெட்டிலிருந்து பிளக்கை துண்டிக்கவும். ரெஃப்ரிஜரேட்டரில் வைக்கப்பட்ட பொருட்களை அகற்றி மெதுவாக யூனிட்டை முன்னோக்கி இழுக்கவும். கண்டென்சிங் யூனிட்டை பார்க்க பேக் கவரை அகற்றவும். கண்டென்சர் காயில்களிலிருந்து தூசி, அழுக்கு மற்றும் குப்பைகளை அகற்ற பிரஷ் அட்டாச்மெண்ட் அல்லது காயில் கிளீனிங் பிரஷ் கொண்ட வாக்யூம் கிளீனரை பயன்படுத்தவும். டேமேஜை தடுக்க காயில்களின் டைரக்ஷனில் மெதுவாக பிரஷ் அல்லது வாக்யூம் செய்யவும். மேம்பட்ட செயல்திறனுக்காக முழுமையாக சுத்தம் செய்வதை உறுதி செய்யவும். ஏர் ப்ளோவரை சாக்கெட்டுடன் இணைத்து கண்டென்சர் ஃபின்களில் காற்றை ஊதவும். தூசியை அகற்ற கம்ப்ரசர் உட்பட நைலான் பிரஷ் மூலம் ஃபின்களை சுத்தம் செய்யவும். கண்டென்சர் காயில்கள், ஃபேன் பிளேடுகள், கம்ப்ரசர் மற்றும் எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன்களில் ஏதேனும் டேமேஜ், கரோஷன் அல்லது தேய்மானம் உள்ளதா என பரிசோதிக்கவும். கம்ப்ரசர் மற்றும் கண்டென்சரை உலர்ந்த துணியால் துடைக்கவும். கையால் சுழற்றுவதன் மூலம் தடைகள் அல்லது தேவையற்ற சத்தங்களை கண்டறிவதன் மூலம் ஃபேனின் செயல்பாட்டை சரிபார்க்கவும். ஃபேன் மோட்டரை லியூப்ரிகேட் செய்து ஃபேன் மோட்டரையும் கண்டென்சிங் யூனிட்டின் பேஸையும் துடைக்கவும். சுத்தம் செய்த பிறகு ஃபேன் ரெசிஸ்டன்ஸ் இல்லாமல் நன்றாக சுழலுவதை உறுதி செய்யவும். சர்வீஸ் செய்த பிறகு பேக் கவரை மூடி ஸ்க்ரூகளை பாதுகாப்பாக டைட் செய்யவும். டாஸ்க் 2: ஃப்ராஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டரின் எவாபரேட்டர் கேபினை சர்வீஸ் செய்தல். இந்த பணியின் போது உங்களை பாதுகாத்துக் கொள்ள கிளவ்ஸ்கள் மற்றும் சேஃப்டி காகல்ஸ்கள் போன்ற பாதுகாப்பு கருவிகளை நீங்கள் பயன்படுத்துவதை உறுதி செய்யவும். ஃபியூம்ஸ் அல்லது கேஸ்களை சுவாசிப்பதை தவிர்க்க நல்ல காற்றோட்டமான இடத்தில் வேலை செய்யவும். ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்டில் உள்ள கவர் பேனல் அல்லது டிராவர்களை அகற்றுவதன் மூலம் இவாபரேட்டர் கேபினை அணுகவும். கேபினின் மேல் கதவை திறந்து ஃப்ரீசர் கேபினை மைல்டு டிடர்ஜென்ட்டில் நனைத்த துணியால் துடைத்து சுத்தம் செய்யவும். சுத்தமான தண்ணீரில் நனைத்த துணியால் மீண்டும் துடைக்கவும். இறுதியாக உலர்ந்த துணியால் துடைக்கவும். எவாபரேட்டர் கேபினுடன் இணைக்கப்பட்டுள்ள ட்ரைனேஜ் சிஸ்டம் தடைகள் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்யவும். வாட்டர் கலெக்ஷனை தடுக்க தேவைப்பட்டால் ட்ரைனேஜ் பைப்பை சுத்தம் செய்யவும்.
எவாபரேட்டர் கேபினுக்கு அடியில் உள்ள ட்ரைனேஜ் பேனில் அழுக்கு அல்லது ரெசிடியூ இருக்கிறதா என சரிபார்த்து அதை நன்றாக சுத்தம் செய்யவும். எவாபரேட்டர் ஃபேன் கிரில்லை அகற்றி ஏதேனும் குப்பைகள் அல்லது தடைகள் உள்ளதா என எவாபரேட்டர் ஃபேனை ஆராயவும். ஃபேன் பிளேடுகள் மற்றும் கிரில்லை உலர்ந்த துணியால் சுத்தம் செய்து பின்னர் கிரில்லை பொருத்தவும். எவாபரேட்டர் கேபின் ட்ரை ஆகும் வரை மேல் கதவை திறந்து வைத்து பின்னர் அதை மூடவும். இப்போது ஃப்ராஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டரின் சர்வீஸுக்கான செயல்முறையை நாம் பார்க்கலாம். டாஸ்க் 3. ஃப்ராஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டரின் அவுட்டர் மற்றும் இன்னர் கேபினெட் மற்றும் டோரை சர்வீஸ் செய்தல். உங்களை பாதுகாத்துக் கொள்ள கிளவ்ஸ்கள் மற்றும் சேஃப்டி காகல்ஸ்கள் போன்ற பாதுகாப்பு கருவிகளை பயன்படுத்தவும். ஃபியூம்ஸ் அல்லது கேஸ்களை சுவாசிப்பதை தவிர்க்க நல்ல காற்றோட்டமான இடத்தில் வேலை செய்யவும். டோரை மெதுவாக மூடி அருகில் உள்ள க்ளோசிங் பாயிண்டை அடையும் போது மேக்னெட்டிக் அரேஞ்ச்மெண்டால் டோர் இழுக்கப்படுவதை உறுதி செய்யவும். 4 சென்டிமீட்டர் அகலமும் 10 சென்டிமீட்டர் நீளமும் கொண்ட பேப்பரை எடுத்து டோரின் ஓரத்தில் பாதி வெளியே தெரியும்படி வைத்து அதை மூடவும். இப்போது பேப்பரை இழுத்து அது கேஸ்கெட்டால் இறுக்கமாக பிடிக்கப்பட்டுள்ளதா என்று சரிபார்க்கவும். டோர் கேஸ்கெட்டை சுற்றியுள்ள அனைத்தையும் சரிபார்க்க இந்த முறையை பயன்படுத்தவும். சில இடங்களில் கேஸ்கெட்டை இறுக்கமாக பிடிக்கவில்லை என்றால் உள்ளே இருந்து குளிர்ந்த காற்று கசியும் வாய்ப்பு இருக்கிறது என்று அர்த்தம். பேப்பரை நேர்த்தியாக மடித்து கேஸ்கெட்டிற்கும் டோர் இன்னர் வால்க்கும் இடையில் சொருகவும். பேப்பர் வெளியே தெரியாமல் இருப்பதை உறுதிப்படுத்தவும். டோரை மூடிவிட்டு டோர் உறுதியாக மூடுகிறதா என்று சோதிக்கவும். டோர் ஒரு இடைவெளியை விட்டுவிட்டால் அல்லது மெதுவாக மூடும்போது மேக்னெட்டிக் சீலை அடையவில்லை என்றால் ஆட்டோமேட்டிக்காக மூடுவதற்கு ரெஃப்ரிஜரேட்டரின் லெவலை சமநிலைப்படுத்த வேண்டும். மெதுவாக மூடப்படும் போது பேலன்ஸில் டோர் தானாகவே மூடுவதற்கு பாட்டம் லெவல் ஸ்க்ரூகளை சரி செய்யவும். ஆயில் கேனை பயன்படுத்தி டோர் ஹிஞ்சுகள் மற்றும் லேட்ச்களை லியூப்ரிகேட் செய்யவும். பின்னர் ஷெல்ஃப்களை அவற்றிற்கான சரியான இடங்களில் வைக்கவும். ஹேண்டில், லாக், ஹிஞ்சுகள் மற்றும் நேம் பிளேட்டை மென்மையான ஈரமான துணியால் சுத்தம் செய்து பின்னர் உலர்ந்த துணியால் துடைக்கவும். தெர்மோஸ்டாட் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் நாபை சரிபார்த்து வழக்கமான செயல்பாட்டிற்காக அதை நார்மல் அல்லது சென்டர் ரேஞ்சிற்கு அமைக்கவும். ரெஃப்ரிஜரேட்டரின் வெளிப்புற பகுதியை துடைத்த பிறகு சிறிய அளவிலான ஃப்ரிட்ஜ் வேக்ஸை தடவி மென்மையான துணியால் அனைத்து பக்கங்களும் பளபளக்கும் வரை பாலிஷ் செய்யவும். பிளக்கை இணைத்து ரெஃப்ரிஜரேட்டரை இயக்கவும். டோரை திறந்து இன்னர் கேபினெட் லைட் எரிகிறதா என்று பார்க்கவும். டோர் சுவிட்சை அழுத்தி விடுவதன் மூலம் ஆஃப் ஆன் செயல்பாட்டை சோதிக்கவும். 10 நிமிடங்களுக்கு பிறகு எவாபரேட்டர் பிளேட்டை தொட்டு குளிர்ச்சியை உணரவும். இப்போது ரெஃப்ரிஜரேட்டர் தயாராக உள்ளது. மேலும் நீங்கள் உணவுப் பொருட்களையும் குளிர்பானங்களையும் சரியான ரேக்குகளில் வைக்கலாம். டாஸ்க் 4. ஃப்ராஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டரின் செயல்பாட்டை டெஸ்ட் செய்யவும். எலக்ட்ரிக்கல் மற்றும் மெக்கானிக்கல் காம்பனன்ட்களை சரிபார்த்த பிறகு யூனிட்டை மீண்டும் இணைத்து அதன் பெர்ஃபார்மன்ஸை சோதிக்க தொடரவும். யூனிட்டின் டோர்கள் சரியாக மூடப்பட்டிருப்பதை உறுதி செய்யவும். ரெஃப்ரிஜரேட்டரை பிளக் இன் செய்யவும் மற்றும் அது ஸ்டெபிலைஸ் ஆக அனுமதிக்கவும். ரெஃப்ரிஜரேட்டரின் மேனுவல் ரெக்கமெண்டேஷன்ஸ் படி ஃப்ரீசர் மற்றும் ஃப்ரெஷ் ஃபுட் கம்பார்ட்மெண்ட்களுக்கு தேவையான டெம்பரேச்சர் செட்டிங்குகளை அமைக்கவும். ரெஃப்ரிஜரேட்டரை இயக்கியவுடன் கம்ப்ரஸரின் ஒலியை கேட்கவும். இது பொதுவாக இயங்கும் போது ஒரு குறைந்த ஓசையை வெளியிடுகிறது. கம்ப்ரஸருக்கு அருகில் அமைந்துள்ள கண்டென்சர் ஃபேன் வழக்கத்திற்கு மாறான ஒலிகள் ஏதும் இல்லாமல் சீராக இயங்குகிறதா என சரிபார்க்கவும்.
ஃப்ரீசர் மற்றும் ஃப்ரெஷ் ஃபுட் கம்பார்ட்மெண்ட்கள் இரண்டிலும் ஏர் சர்க்குலேஷனை உணரவும். காற்று குளிர்ச்சியாகவும் சீராகவும் இருக்க வேண்டும். சில மணி நேர செயல்பாட்டிற்கு பிறகு வெவ்வேறு பெட்டிகளில் டெம்பரேச்சரை சரிபார்த்து அவை ரெக்கமெண்டட் ரேஞ்சுக்குள் இருப்பதை உறுதி செய்ய ஒரு தெர்மாமீட்டரை பயன்படுத்தவும். பொதுவாக ஃப்ரீசர் 0 டிகிரி ஃபாரன்ஹீட் மற்றும் ஃப்ரெஷ் ஃபுட் செக்ஷனுக்கு சுமார் 37 முதல் 40 டிகிரி ஃபாரன்ஹீட். ஐஸ் ட்ரேயில் தண்ணீர் நிரப்பி ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டில் வைக்கவும். தெர்மோஸ்டாட் நாபை நார்மல் பொசிஷனில் மீடியம் கூலாக அமைக்கவும். டிஜிட்டல் தெர்மோமீட்டரின் சென்சிங் ப்ரோபை கேபினெட்டின் உள்ளே வைக்கவும். எந்த இடையூறும் இல்லாமல் 2 மணி நேரம் யூனிட் தொடர்ந்து இயங்கட்டும். 2 மணி நேரம் கழித்து ஃப்ரீசர் டோரை திறந்து ஐஸ் ட்ரேயில் உள்ள தண்ணீர் சாலிட் ஐஸாக மாறி இருக்கிறதா என்று சோதிக்கவும். டிஜிட்டல் தெர்மாமீட்டரில் காட்டப்பட்டுள்ள டெம்பரேச்சரை கவனித்து அதை ஆரம்ப டெம்பரேச்சருடன் ஒப்பிடவும். யூனிட் சாதாரணமாக இயங்குவதை உறுதி செய்யவும். ரீகேப். இந்த தலைப்பில் நாம் ரெஃப்ரிஜிரேட்டரின் கண்டென்சிங் யூனிட்டை சர்வீஸ் செய்யவும், ரெஃப்ரிஜிரேட்டரின் எவாபரேட்டர் கேபினை சர்வீஸ் செய்யவும், மெயின்டெனன்ஸ்க்காக ரெஃப்ரிஜிரேட்டரின் இன்னர் மற்றும் அவுட்டர் கேபினெட்டை சர்வீஸ் செய்யவும், ரெஃப்ரிஜிரேட்டரின் செயல்பாட்டை எவாலுவேட் செய்யவும் கற்றுக்கொண்டோம். ஃப்ராஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜிரேட்டரை சர்வீஸ் செய்யும் செயல்முறையை நீங்கள் அனைவரும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி மாணவர்களே. அடுத்த பகுதியில் நாம் சந்திப்போம்.